ஹாய், நமக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த தொங்குது பார்த்தீங்களா தலை துண்டா, இந்த துண்டா தொங்குற ஒயரை நம்ம ரெடி பண்ண போகிறோம். பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி தலையாட்டு பொம்மையாட்டு இருக்குது. சரி வாங்க நம்ம இந்த வீடியோவில் இந்த ஒயரை ரெடி பண்ணுவோம். யாருன்னா எங்கள் ஒரு ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. இது மாதிரி ஒயரை நம்ம என்ன ரெடி பண்ண முடியுமா முடியாதா, அதை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆனால் நார்மல் டைப் பி தான். பரவாயில்ல, வாங்க நம்ம ரெடி பண்ணி பார்ப்போம். இது மாதிரி உங்கள் வீட்டில் கிடந்துன்னா தூக்கி போட வேண்டாம். ஐயோ சாரி ஃபார் த டிஸ்டர்பன்ஸ், கட் ஆகி போச்சு. சரி வாங்க நம்ம போய் ரெடி பண்ண முடியுதான்னு பார்க்கலாம். அட்டாச் பண்ணி வேலை செய்தா இல்லை இந்த மிஷின் ஃபெயிலான்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோவில் டைரெக்ட் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒயரை கட் பண்ணி நம்ம ஸ்லீவ் ரிமூவ் பண்ணிடுவோம். மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் இதை ரெண்டாக புழக்கிறத இப்போ பெரிய விஷயமே. புலந்திங்கன்னா இதில் 4 ஒயர் வரும். 4 ஒயரை இது கரெக்டாக கலர் மேட்ச் எடுத்து கனெக்ட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. வாங்க எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு காட்டுறேன். வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம் டீட்டெயிலாக. வாங்க உள்ளே போயிடலாம். பார்த்தோம்னா இப்போ அந்த ஸ்லீவ் ரிமூவ் பண்ணிடுவோம். ஒன்று நமக்கு இதை பிரிக்கிறதா பெரிய டாஸ்க்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் கட் பண்ணி எடுத்துட்டேன். போட்டு பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு 4 ஒயருக்கு பார்த்தீங்கன்னா பேஸ்ட்டை முக்கி எடுத்துடுறேன். உங்களுக்கு தெரியும் ஆனில் தான் இருக்குது. வாங்க இப்போ இது நம்ம சால்ட்ரிங் வச்சுக்குவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அப்படி லெட்டு அப்ளை ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லாத்துக்கும் பண்ணிக்கிறேன். ஒன்று 2 3 4வது தான் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரைங் 1 பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ரெட்டுக்கு ரெட்டு, பார்த்தீங்கன்னா தெரியும் ஒயிட்டு நல்லாவே சால்ட் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது தலைவர், 4வது தலைவரை பார்த்து 1 2 3 4 நமக்கு கிட்டுன்னு மாட்டியாச்சு. இப்போ நம்ம டேப் போட்டு ஃபுல்லாக ஒட்டிடலாம். ஃபஸ்ட்டு 4க்கு தனித்தனியாக ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக போட்டு ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பாண்டு மாதிரி ஃபுல்லாக டாப்லேருந்து கீழே அந்த கடைசி வரைக்கும் ஒட்டிடுறோம். தெரியும் நல்லா போட்டு எவ்வளோ ஸ்ட்ராங்காக சுற்றணுமோ சுற்றிட்டேன். ஒயரை பெண்ட் பண்ணாலும் பெண்ட் ஆக மாட்டேங்குது. இது நம்ம இப்போது கொஞ்சம் பிளாக் கலராக மாற்றுறதுக்காக என்ன பண்ண போகிறேன் நான், இப்போ என்னது பேண்டேஜ் டேப் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பேண்டேஜ் டேப் மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம பிளாக் பெயிண்ட் அடிக்க போகிறோம். பிளாக் பெயிண்ட் அடித்தோம்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு பார்க்குறதுக்கு பிளாக் அண்ட் பிளாக் வித் கதை இப்படி போகுதா, பிளாக் அண்ட் பிளாக் வித் பிளாக் டீசெண்டாக மாறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தனியாக தெரியும் ஒயிட்டு ஃபுல்லாக. சரி வாங்க நம்ம ரெடி பண்ணுவோம். இப்போது இது வேண்டாத வேலை தான், பட் நம்ம ஸ்டைலுக்காக கொஞ்சம் டிசைனுக்காக பண்ணுறது தான். அவனை சொல்லி நிறுத்துக்கலடா. மிச்சப்படி ஆல்ரெடி ஸ்ட்ராங் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் பெண்ட் பண்ணால் பெண்ட் ஆகாது. எவ்வளோ ஸ்ட்ராங்காக டேப் சுற்ற முடியுமோ
நார்மல் டேப் சுற்றிருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும். ஒரு எனக்கு ஒரு 2 இன்ச் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸ்வைங் ஒரே போடு தான். ஐயோ கட்ட முடியுது. பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம கலர் அடிக்கிறதுக்கு கலர் எடுத்து வந்துட்டேன். பார்த்திங்கன்னா ஆயில் பெயிண்ட் வச்சுருக்கிறேன், தெரியும் உங்களுக்கு. நான் பிளாக் எடுத்துக்கிறேன், பிளாக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது அதுக்கு ஒரு பாக்ஸ் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு ப்ரெஷ்ஷு. வாங்க நாம் இப்போ ஆர்டிஸ்ட்டாக மாறலாம். ஆர்டிஸ்ட் டவுன் திறந்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், பிளாக் ஆல்ரெடி பாதி காணும். சரி, நம்ம இப்போ ரெடி பண்ணி முடிச்சிட்டோம். ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு நல்லாவே. ஒர்க் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். எனக்கு சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் ஓகே. உங்களுக்கு எப்படி இருக்குது? குட்டாக இருக்குதா பார்க்குறதுக்கு? லுக் வைஸ் ஓகே. பார்த்திங்கன்னா தெரியும். வேஸ்ட்டாக தூக்கி வீச வேண்டிய ஒயரை நம்ம ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டோம். நம்மளுக்கு இன்னும் ஒரு 4 மாதம் கூட வரலாம், அல்லது நாம் யூஸ் பண்ணுறத பொறுத்து லைஃப் டைம் கிடைக்கலாம். 10 வாட் சார்ஜ் இருக்குது. பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு 2 ஆம்பியர். வாங்க நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், பிளாக் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், எக்ஸ்டன் பாக்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா தெரியும், பவர் வருது. கனெக்ட் பண்ணிப்போம், பவர் ஆன் பண்ணிக்கலாம். பவர் தெரியும். ஃபோன் எடுத்தாச்சு. இப்போ நம்ம சார்ஜ் போட்டு பார்த்துருவோம். ஒயர் ரெடியாக இருக்குது. திருப்பி போடுவோம். பார்த்திங்கன்னா தெரியும், ஃபோன் கொஞ்சம் தலைகளாக போடுற மாதிரி இருக்குது. எனக்கு தெரியும் உங்களுக்கு சார்ஜ் ஏறுது. நான் இங்கே ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா தெரியும், சார்ஜிங் 98%. ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால கீழே தூங்கிட்டு இருக்குது. கயிறு சிக்கி கிடக்கிற மாதிரி இருக்குது பார்த்தா. பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு ஒயர் ரெடி ஆச்சு. வேஸ்ட்டாக தூக்கி போடுற கண்டிஷனில் இருந்த ஒயரை ஒரு வழியாக ரெடி பண்ணிட்டோம். இது மாதிரி நீங்களும் ரெடி பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். கரெக்டாக அந்த ப்ளஸ் மைனஸு கலர் கோடு இருந்துன்னா பார்த்து கொடுங்க. இல்லை அந்த ப்ளஸ் மைனஸ் எதுன்னு ஃபஸ்ட்டு மல்டிமீட்டர் செக் பண்ணிவிட்டு அப்படி பார்த்து கொடுங்க. பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. கேமரா வேறு ஃபோக்கஸ் ஆன் பண்ணிக்குது. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். கொஞ்சம் பிளாக் கோடிங் கொடுத்துருக்குறேன். பார்த்திங்கன்னா தெரியும். சரி, இது மாதிரி வீடியோ உங்களுக்கு மறக்காமல் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் யாராச்சும் இது மாதிரி வீடியோஸ் தேடி இருந்தாங்களா, இது மாதிரி ரெடி பண்ணுறது, இது மாதிரி வேஸ்ட்டு கிடந்தால் நீங்களே ரெடி பண்ணி பாருங்கள். இது மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோ வேணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பாய். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குற இதே மாதிரி ஒரு இது கண்டென்ட்டில்.